பேர் ராமலிங்கம். நான் வேசால்படி சத்தியமூர்த்தி நகர்லேருந்து வரேன். எனக்கு வீசிங் ப்ராப்ளம் வந்து 10 வருஷமாக ரொம்ப நடக்க முடியாமல், பேசுனா கூட பேச்சு கூட அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. இடிக்கும் பேசுனா கூட இரும்பல், மூச்சு வாங்கும் பேசும்போது, குளிக்கிறது சிரமம், சாப்பாடு கூட சாப்பிட்றது கூட ரொம்ப சாப்பிட முடியல. லோடு மேனாங்க, ராட் செட்டில் லோடு ஏற்றுறது இறக்குறது. இப்போ எந்த வேலையும் செய்ய முடியாத வீட்டில் தான் தெரியுங்க. ஹாஸ்பிட்டலில் எல்லாத்துலேயும் பப்புக்கு இப்போலாம் வச்சு பார்த்தேன், எங்கெங்கேயும் மருந்து வாங்கி சாப்பிட்டேன், எல்லா ஹாஸ்பிட்டலையும் பார்த்துட்டேன். எந்த மாத்திரை மருந்து செட் ஆகலை. இந்த டிவியில் விளம்பரம் பார்த்துட்டு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னுக்கிறேன். 2 மாதமாக சாப்பிட்ற மருந்து. அந்த மூச்சு திணறலாம் இல்லை, நல்லா நார்மலாக குளிக்கிறேன், சாப்பாடு சாப்பிட்றேன். நல்லா வரதுக்கு முன்னாடி பப்பு வச்சுன்னு இந்த மூச்சு இது வாங்கிறது அதெல்லாம் உரிகிற மாத்திரைலாம் பாடுனுங்க. இப்போ வந்த 2 மாதத்துலேருந்து அதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணுறது இல்லை. பெரியவங்க கொடுக்குற மருந்து தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் 2 மாதமாக சாப்பிட்டதுலேருந்து மூச்சு திணறலாம் இல்லாத நார்மலாக இருக்குது உடம்பு. கொஞ்சம் பசி எடுத்து சாப்பிட்றேன், நல்லா தூக்கம் வருது. முன்னோட நல்லா இருக்கிறேன். ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நன்றி.